ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஊட்டியில் இருக்கிற பைகாரா போட் ஹவுஸ் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணுங்கள். வாங்க டாபிக் உள்ள போகலாம். ஊட்டிலேருந்து கூடலூர் போகிற வழியில் 22 கிலோமீட்டரில் இந்த போட் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் போகிற வழியில் வந்து பைன் ஃபாரஸ்ட் ட்ரீ வந்து நிறைய பார்க்கலாம். ஊட்டிலேருந்து கூடலூர் போகிற வழியில் வந்து பைகாரா ஃபால்ஸு, ஷூட்டிங் ஸ்பாட்டு, பைன் ஃபாரஸ்ட், பைகாரா லேக்கு எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏற்கனவே எங்கள் சேனலில் வந்து பைகாரா ஃபால்ஸு, ஷூட்டிங் ஸ்பாட்டு 2 வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். லிங்க்கில் நான் வந்து கொடுக்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பைகாரா போட் ஹவுஸ் வந்துட்டோம். இந்த போட் ஹவுஸ் வந்து அவுட்டர்லேருந்து பார்க்க சொல்லி ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் போட்டில் ஏறி போனீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களே போட்டில் போகிற மாதிரியே இருக்கும். அந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். இந்த லேக்கை சுற்றி வந்து பைன் ஃபாரஸ்ட் ட்ரீ தான் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல வரவங்க வந்து கண்டிப்பாக போட்டில் ஏறாமல் போகவே மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து பிளாஸ்டிக் பொருள்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் பிளாஸ்டிக் பொருள்லாம் அங்கங்கே நம்ம வந்து போடக்கூடாது. லாங்காக தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து ஸ்பீட் போஸ்ட்டு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும் அந்த போட்டு. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு லெவலாக இருக்கும். உள்ளே போய் நம்ம வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். செல்ஃபோனு, கேமரா எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வந்து வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். பைசாலாம் எதுவும் கிடையாது. இந்த பைகாரா போட் ஹவுஸில் வந்து 3 வித போட்டு வச்சுருக்காங்க. நார்மல் போட்டு ஒன்று, அதில் வந்து 10 பேர் போகலாம். 1200 வாங்குறாங்க. அந்த போட்டில் வந்து டாப்பில் ஒரு ஷீட் மாதிரி போட்டிருப்பாங்க. அதனால் வெயில், மழை எது வந்தாலும் நம்ம மேலே வந்து படாது. அங்கே வந்து நார்மல் போட்டில் தான் போகணும். ஷீட் மாதிரி போட்டிருக்கோம் மேலே. இந்த பைகாரா போட் ஹவுஸில் வந்து எல்லாமே மோட்டார் வச்ச போட்டு தான். இன்னொரு போட்டு வந்து ஸ்பீட் போட் மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து நார்மல் போட்டு தான். 8 பேர் போகலாம் அதில். அந்த போட்டில் போனாக்கா 1000 ரூபா வாங்குறாங்க. அந்த போட்டில் வந்து டாப் மேலே வந்து தடுப்பு மாதிரிலாம் எதுவும் கிடையாது. போட்டு வந்து ஸ்பீட் போட்டு அது. அதில் வந்து 2-3 பேர் தான் போகலாம். 1000 ரூபா வாங்குறாங்க. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலாக இருக்கும். செம்ம ஃபாஸ்ட்டாக போகும் அந்த போட்டு. பைகாரா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த லேக்கை சுற்றி ஃபுல்லாகவே பைன் ஃபாரஸ்ட் ட்ரீ தான். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். போட்டில் போக சொல்ல இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக விலங்குகள்லாம் அடிக்கடி வந்து போகும். நம்ம போட்டில் போக சொல்ல அதையெல்லாம் பார்த்து ரசிக்கலாம். இந்த பைகாரா போட் ஹவுஸ் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. டூரிஸ்ட் பிளேஸ்லாம் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிக்சரோடு வச்சுருப்பாங்க. நம்ம அதெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கலாம். இந்த இடத்துல எப்பவுமே கூட்டம் வந்து போயிட்டே இருக்கும். வெளியூர்கள்லேருந்து அடிக்கடி மக்கள்லாம் வந்து போவாங்க இங்கே. இந்த இடத்துல வந்து கிளைமேட் வந்து ரொம்பவே சில்னஸாக இருக்கும். ஊட்டிக்கு போகிறவங்க எப்பவுமே ஒரு சொட்ரு ஒன்று கையில் எடுத்துங்க. இந்த போட் ஹவுஸில் வந்து கடைங்கள்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல வந்து குரங்குங்க வந்து நிறைய இருக்குது. மேல் பிக்சரில் இருக்குது பாருங்கள், அந்த போட்டில் வந்து 10 பேர் போகலாம். 1200 வாங்குறாங்க. கீழே இருக்கிற பிக்சரில் வந்து 8 பேர் போகலாம். அந்த போட்டில் 1000 ரூபா வாங்குறாங்க. அடுத்து வந்து ஸ்பீட் போட்டு, அந்த போட்டில் வந்து 2-3 பேர் போகலாம். அதுக்கும் வந்து 1000 ரூபா தான். ரொம்ப ஸ்பீடாக போகும் அந்த போட்டு.
போட்டில் வந்து ஏறியாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. வேறு லெவலாக இருக்குங்க இந்த இடம்லாம். எல்லாமே சில்னஸாக இருக்குது. இந்த இடமே காற்று நல்லா வீசுது. வாட்டர் வந்து ரொம்ப பியூராக இருக்குது. போட்டில் போக சொல்ல நமக்கு வந்து சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுப்பாங்க. அது போட்டுருந்தான் நாம் வந்து போகணும். இந்த லேக்கை சுற்றி வந்து பைன் ஃபாரஸ்ட் தான் நிறைய இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நான் வந்து ஏன் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே வந்து போட்டில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். யாராருக்கெல்லாம் அந்த ஃபீலிங் வந்து சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே எங்கள் சேனல் வந்து பைகாரா ஃபால்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோலாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். லிங்க்கில் நான் வந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.